சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. 54 கிலோமீட்டர் பர் ஹவர்னா 5/80 ரெடியூஸ் பண்ணிக்கணும். 15 மீட்டர் பர் செகண்ட். பஸ் ஏ மூவ்ஸ் வித் எ வெலாசிட்டி ஆஃப் 15 மீட்டர் பர் செகண்ட்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பஸ் பி மூவ்ஸ் வித் எ ஸ்பீட் ஆஃப் 72 கிலோமீட்டர் பர் ஹவர். பஸ் பி மூவிங் வித் எ வெலாசிட்டி ஆஃப் இந்த ஆப்போசிட் டைரெக்ஷன். இதனோட வெலாசிட்டி இப்போ எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 72 கிலோமீட்டர் பர் ஹவர். 5/80 சிம்பிளிஃபை பண்ணோம்னா 5 4s are 20 மீட்டர் பர் செகண்ட். பஸ் பியோட வெலாசிட்டி ஸ்பீடு 20 மீட்டர் பர் செகண்ட். பஸ் ஏவோட ஸ்பீடு 15 மீட்டர் பர் செகண்ட். இந்த பஸ்ஸுக்கு மேலே ஒரு மங்கி இருக்குது. அந்த மங்கி இந்த பஸ்